أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إذا وقعت الواقعة ليس لوقعتها كاذبة خافضة رافعة إذا رجت الأرض رجا وبست الجبال بسا فكانت هباء منبثا وكنتم أزواجا ثلاثا فأصحاب الميمنة ما أصحاب الميمنة وأصحاب المشأمة ما أصحاب المشأمة والسابقون السابقون أولئك المقربون في جنات النعيم ثلة من الأولين وقليل من الآخرين على سرر موضونة متكئين عليها متقابلين يطوف عليهم ولدان مخلدون
بأكواب وأباريق وكأس من معين. لا يصدعون عنها ولا ينزفون. وفاكهة مما يتخيرون. ولحم طير مما يشتهون. وحور عين. كأمثال اللؤلؤ المكنون. جزاء بما كانوا يعملون. لا يسمعون فيها لغوا ولا تأثيما. إلا قيلا سلاما سلاما. وأصحاب اليمين ما أصحاب اليمين. في سدر مخضود. وطلح منضود. وظل ممدود. وماء مسكوب. وفاكهة كثيرة. لا مقطوعة ولا ممنوعة. وفرش مرفوعة. إنا أنشأناهن إن شاء الله.
شاء فجعلناهن أبكارا عربا أترابا لأصحاب اليمين ثلة من الأولين وثلة من الآخرين وأصحاب الشمال ما أصحاب الشمال في سموم وحميم وظل من يحموم لا بارد ولا كريم إنهم كانوا قبل ذلك مترفين وكانوا يصرون على الحنث العظيم وكانوا يقولون أئذا متنا وكنا ترابا وعظاما أئنا أباؤنا الأولون قل إن الأولين والآخرين لمجموعون إلى ميقات يوم معلوم ثم إنكم أيها الضالون المكذبون لآكلون من شجر من زقوم
فمالئون منها البطون. فشاربون عليه من الحميم. فشاربون شرب الهيم. هذا نزلهم يوم الدين. نحن خلقناكم فلولا تصدقون. أفرأيتم ما تمنون. أأنتم تخلقونه أم نحن الخالقون. نحن قدرنا بينكم الموت وما نحن بمسبوقين. على أن نبدل أمثالكم وننشئكم فيما لا تعلمون. ولقد علمتم النشأة الأولى فلولا تذكرون. أفرأيتم ما تحرثون. أأنتم تزرعونه أم نحن الزارعون. لو نشاء لجعلناه حطاما فظلتم تفكهون. إنا لمغرمون. بل نحن محرومون. أفرأيتم الماء الذي تشربون. أأنتم أنزلتموه من المزن أم نحن المنزلون.
لو نشاء جعلناه أجاجا فلولا تشكرون أفرأيتم النار التي تورون أأنتم أنشأتم شجرتها أم نحن المنشئون نحن جعلنا تذكرة ومتاعا للمقوين فسبح باسم ربك العظيم فلا أقسم بمواقع النجوم وإنه لقسم لو تعلمون عظيم إنه لقرآن كريم في كتاب مكنون لا يمسه إلا المطهرون تنزيل من رب العالمين أَفَبِهَذَا الْحَدِيثِ أَنْتُمْ مُدْهِنُونَ وَتَجْعَلُونَ رِزْقَكُمْ أَنَّكُمْ تُكَذِّبُونَ فلولا إذا بلغت الحلقوم وأنتم حينئذ تنظرون ونحن أقرب إليه منكم ولكن لا تبصرون فلولا إن كنتم غير مدينين ترجعونها إن كنتم صادقين
فأما إن كان من المقربين فروح وريحان وجنة نعيم وأما إن كان من أصحاب اليمين فسلام لك من أصحاب اليمين وأما إن كان من المكذبين الضالين فنزل من حميم وتصلية جحيم إن هذا لهو حق اليقين فسبح باسم ربك العظيم صدق الله العظيم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் இந்த தளத்தின் மூலமாக குர்ஆனை தமிழ் மொழிபெயர்ப்புகளுடன் அந்த அரபி வாக்கியங்களை தமிழ் உச்சரிப்போடு நாம் இதிலே பதிந்து வருகின்றோம். பொதுவாக அரபியுடைய 29 எழுத்துக்களை தமிழ் உச்சரிப்புடன் சொல்ல வேண்டுமேயானால் சில அரபி வாக்கியங்களுக்கு அரபி எழுத்துக்களுக்கு தமிழில் நேரடியான உச்சரிப்பில் வாக்கியங்கள் சொல்ல முடியாது. உதாரணமாக ஹா என்று சொல்லப்படக்கூடிய இந்த அரபி வாக்கியத்திற்கு தமிழில் ஹா என்பதாக போட முடியாது. அது மாதிரி ஜால் ஜால் என்று சொல்லப்படக்கூடிய அந்த அரபி எழுத்திற்கு தமிழில் ஜால் என்பதாக உச்சரிக்க முடியாது. அது மாதிரி எழுத்துக்கள் இல்லை. அதனால் இன்ஷால்லா கூடுமான வரை இந்த அரபி தமிழ் உச்சரிப்போடு வரக்கூடிய இந்த அரபி வாசகங்களை மனப்பாடம் செய்வதாக இருந்தாலும் அல்லது ஓதக்கூடிய வசனங்களாக இருந்தாலும் 2 தடவை 3 தடவை அந்த அரபி எழுத்துக்களுடைய உச்சரிப்பை சரிபார்த்த பின்னால் ஓதிக்கொள்வது மிக நல்லதாக இருக்கும். ஏனென்றால் அரபி எழுத்துக்களில் ஒரு சிறு பிழை ஏற்பட்டு விடுமையானால் அர்த்தங்கள் மாறிவிடும். அதனால் இன்ஷால்லா கூடுமான வரை இந்த தளத்திலே பயணிக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் யாசின் சூரா, தபாரக்கல்லதி சூரா, சஜிதா சூரா, இது மாதிரி எந்த சூராக்களை ஓதுவதாக இருந்தாலும் அந்த சூராக்களை 2-3 தடவை ஓதி பார்த்து எழுத்து உச்சரிப்புகள் நன்றாக வாயிலே அமைந்த பின்னால் அந்த சூராக்களை ஓதுவது மிக நல்லதாக இருக்கும் இன்ஷால்லா. இப்போது நாம் இந்த தமிழ் எழுத்துக்களை போடக்கூடிய சமயத்தில் எந்தெந்த எழுத்துக்களுக்கு கீழே தமிழ் வாக்கியம் எப்படி போட்டிருப்போம் என்ற விவரத்தை இன்ஷால்லா நான் இங்கே கூறுகின்றேன். நீங்கள் அதை கவனித்துக் கொள்வீர்கள், மிக நல்லதாக இருக்கும் இன்ஷால்லா. அலிஃப் அங்கே ஆ என்பதாக போடப்பட்டிருக்கும். பா என்று சொல்லப்படக்கூடிய அந்த எழுத்திற்கு கீழே
ப என்பதாக போட்டிருப்போம். தா என்று சொல்லப்படக்கூடிய அந்த எழுத்திற்கு கீழ் பக்கத்தில் த என்பதாக போட்டிருப்போம். ச என்ற எழுத்திற்கும் தா தான் போடப்பட்டிருக்கும். ஜீம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த எழுத்திற்கு தமிழிலே ஜா என்பதாக போட்டிருப்போம். ஹா என்று சொல்லப்படக்கூடிய அந்த எழுத்திற்கு வடமொழியிலே வரக்கூடிய ஹ என்ற எழுத்து அங்கே போடப்பட்டிருக்கும். ஹ என்ற எழுத்திற்கு கா என்பதாக போட்டிருப்போம். தால் அங்கே தா என்பதாக போட்டிருப்போம். ஜால் அதற்கும் தா என்பதாகத்தான் போட்டிருப்போம். ரா ராவுடைய வல்லினமான எழுத்திற்கும் மெல்லினமாக உச்சொல்லப்படக்கூடிய எழுத்திற்கும் தமிழிலே ரா ரா என்பதாக எழுத்துக்கள் இருக்குகின்றன. இங்கே ரா என்று சொல்லப்படக்கூடிய எழுத்திற்கு ரா என்பதாக போட்டிருப்போம். ஜா என்ற எழுத்திற்கு வடமொழியில் வரக்கூடிய ச என்பதாக போட்டிருப்போம். சீன் என்ற எழுத்திற்கு ச என்ற எழுத்தை அங்கே போட்டிருப்போம். ஷீன் இந்த எழுத்திற்கு வடமொழியில் வரக்கூடிய ஷ என்பதாக போட்டிருப்போம். சாத் வடமொழியில் வரக்கூடிய ச என்ற எழுத்து போடப்பட்டிருக்கும். லாது இந்த எழுத்திற்கு தமிழ் என்று சொல்லப்படக்கூடிய அந்த லா இருக்கிறது பாருங்கள், அந்த லாவை போட்டிருப்போம். தா இதற்கு தா என்பதாக தமிழிலே போடப்பட்டிருக்கும். லா இந்த எழுத்திற்கு நாம் தமிழிலே அவர்கள் அடையீசி இல் இருக்கிறது பாருங்கள், அந்த லாவுடைய அடையாளம் போடப்பட்டிருக்கும். ஐன் ஆ என்பதாக போடப்பட்டிருக்கும். இங்கே கா என்ற எழுத்து கமாவில் போட்டு கா என்பதாக போடப்பட்டிருக்கும். ஃபா இதற்கு தமிழிலே ஃபா என்ற எழுத்துக்கள் இல்லை. மூன்று புள்ளி இக்கண்ணாவும் அதற்கு அருகிலே பாவும் போட்டிருப்போம். அங்கே ஃபா என்பதாக நீங்கள் உச்சரிக்க வேண்டும். காஃப் இரண்டு புள்ளி எழுத்துடைய காஃப் அதற்கு தமிழிலே கா என்பதாகத்தான் போட்டிருப்போம். காஃப் அங்கேயும் கா என்பதாக போடப்பட்டிருக்கும். லாம் இங்கே தமிழிலே லா என்பதாக போட்டிருப்போம். மீம் இங்கே மா என்பதாக போட்டிருப்போம். நூன் தமிழிலே நா என்பதாக போட்டிருப்போம். வாவ் தமிழிலே வா என்பதாக போட்டிருப்போம். ஹா இங்கே வடமொழியில் உள்ள ஹாவை அங்கே போட்டிருப்போம். ஹம்சா ஹம்சா என்ற அந்த எழுத்திற்கும் வடமொழியில் வரக்கூடிய ஹாவை போட்டிருப்போம். யா என்ற எழுத்திற்கு தமிழிலே யா என்று சொல்லப்படக்கூடிய எழுத்தை போட்டிருப்போம். இந்த முறை பிரகாரம் குர்ஆனை ஓதக்கூடிய நன்மக்கள் அரபி எழுத்துக்களை சரியான உச்சரிப்போடு ஓதுவதற்கு முயற்சியை மேற்கொள்ள வேண்டும். இரண்டு மூன்று தடவை போட்டு போட்டு கேட்ட பின்னால் அந்த எழுத்துக்களை எந்தெந்த இடத்தில் எந்தெந்த உச்சரிப்பிலே ஓதுகின்றோம் என்பதை பார்த்து நீங்கள் ஓதுவீர்கள். ஆனால் இன்ஷா அல்லாஹ் மிக சீக்கிரமாக சூராக்களை நாம் மனனம் செய்து கொள்வதற்கும் குர்ஆனை ஓதுவதற்கும் ஒரு அழகான அமைப்பு இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் ஏற்படுத்திடுவான் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அந்த அடிப்படையில் திருக்குர்ஆனின் வசனங்களை நன்கு விளங்கி ஓதக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. அதுபோன்று குர்ஆனிலே வரக்கூடிய வக்ஃபு என்பதாக சொல்லுவார்கள். வக்ஃபு என்றால் நிறுத்தி ஓதுதல். இந்த நிறுத்தி ஓதுவதில் ஒவ்வொரு ஆயத்திற்கும் பிறகு கமா என்ற ஒரு அடையாளத்தை அங்கே போடப்பட்டிருக்கும். அந்த இடத்தில்
ஓதக்கூடியவர்கள் மூச்சு விட்டு நிறுத்திய பின்னால் அடுத்த ஆயத்தை தொடர்ந்து ஓதிக்கொள்ளலாம். ஆனால் சில சமயங்களில் ஒரு ஆயத்தாகின்றது சற்று பெரிய ஆயத்தாக இருக்கும். அதிலே ஓதக்கூடியவர்கள் ஒரே மூச்சில் ஓத முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படக்கூடிய சமயத்தில் அந்த ஆயத்தை ஒரு இடத்திலே நிறுத்திய பின்பு பிறகு மூச்சை எடுத்து இரண்டு வாக்கியங்களுக்கு முன்னாலே இருந்து தொடர்ந்து ஓதிக்கொள்ள வேண்டும். உதாரணமாக இந்த சூரத்துல் கஹ்ஃபில் வரக்கூடிய இரண்டாவது ஆயத்தை நான் எப்படி இந்த ஆடியோவில் ஓதியிருப்பேன் என்றால், பிஸ்மில்லாஹி ரஹ்மானி ரஹீம். قَيِّمًا بَأْسًا شَدِيدًا مِّن لَّدُنْهُ وَيُبَشِّرَ الْمُؤْمِنِينَ الَّذِينَ இப்போது நீங்கள் மூமினீன் அல்லதீன என்பதாக இங்கே மூச்சு விட்டிருக்கின்றோம். இப்போது எப்படி ஓத வேண்டும் என்றால், வயுபஷிரல் மூமினீன் அல்லதீன யாமலூன சாலிஹாத்தி அன்னலகும் அஜ்ரன் ஹசனா என்பதாக ஓதிக்கொள்ள வேண்டும். அது எந்த இடத்துல ஒரு ஆயத்தை விட்டிருக்கின்றோமோ அதற்கு முன்னால் உள்ள இரண்டு வாக்கியத்தோடு சேர்த்து மீண்டும் எடுத்து ஓதிக்கொள்வதை நீங்கள் கவனித்துக் கொள்ள வேண்டும் இன்ஷா அல்லாஹ். திருக்குறானின் வசனங்களை நன்கு விளங்கி ஓதக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.